ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ வராது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நம்மளை ஹேர்ட் பண்ணிட்டாங்க. கஷ்டம்னா ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா ரொம்பவே நான் கஷ்டப்பட்டு தான் வீடியோ போடுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா அதுவும் அவங்க ஏதோ நான் எல்லாருமே சிரிக்கணும், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காண்டி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பண்ணுறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அது எதுவுமே நல்லா, அதாவது என்ன சொல்ல, நல்லா போகிற மாதிரி இல்லைங்க எல்லாமே. ஸோ இதோட முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா ஓரளவுக்கு நான் எவ்வளோ கஷ்டத்தை தான் தாங்க சொல்லுங்கள். ஏன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றுமே இல்லைங்க, ஒர்க்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நம்ம அது போக தான் வீடியோவும் பார்க்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா ஸோ இதோட ஒன்றுமே இல்லை. யாரும் கோவப்படாதீங்க, இது ஒரு ப்ராங்க். அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் தான் சொல்லியிருந்தாங்க, ப்ரோ உங்கள் சப்ஸ்கிரைபரை முடிஞ்சால் ப்ராங்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க நம்ம சப்ஸ்கிரைபரும் சொன்னாங்க, இந்த பரதேசின்னு சொன்னால் சரி மாப்பிள்ளை சொல்லி செய்யாமல் இருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கால டாஸ்க்கு இதையே முடிச்சாச்சுங்க. ஏன்னா ரொம்ப நாள் ஒரு ஆசை உங்களை ப்ராங்க் பண்ணணும்னு. இதெல்லாம் ஆசைண்ணே. ஸோ அதனால தான் இதுக்காண்டி நம்ம யூஸ் பண்ணதை பாருங்க, அழுகுறதுக்கு வெங்காயம்லாம் யூஸ் பண்ணியிருக்கு. ஸோ வேறு யாரும் சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க. நம்ம சேனலில் டெய்லி வீடியோ கரெக்டாக வந்துடும். 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே கண்டிப்பாக, 7 மணிக்கு ஒரு சொன்னாலும் 7:30 கூட ஆகும். அதனால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கிருட்டுன்னு வீடியோ வரும். ஸோ இந்த வீடியோ பார்த்து யாருமே கோவப்படாதீங்க. இது ஒரு சின்ன ப்ராங்க் தான். அதனால் யாருமே கோவப்படாதீங்க. ஸோ எல்லாருமே நல்லா இருக்கணும், எப்போதுமே நல்லா இருக்கும். ஸோ டாடா ராஜ் மைண்ட் வைஸ் ஃபேமிலி.